கிளாஸ்ல போயிட்டு கேட்டா ரொம்ப அழகா ஒரு பொண்ணு நல்ல ஸ்லோகம் நல்ல பாட்டு நல்லா அதையும் வளர்த்துட்டு நான் ஐ வாஸ் ஜஸ்ட் a spectator. ரொம்ப அழகா பாடினா ரொம்ப அழகா சாட் பண்ணினா. ஆக்சுவலி நம்ம கிளாஸ்ல கூட யாராவது குழந்தைங்க ஸ்லோக சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நானும் எதிர்பார்க்கிறேன். ஆனா அந்த யூத்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ வந்து நம்ம இங்க கொண்டு வர முடியும். ரொம்ப ரொம்ப லைட் அந்த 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 அட்மின் அவர் ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி இதுவும் மீனிங்கும் அதுல இருக்கிற பர்பட்டோட இதையும் படிச்சுட்டு இருந்தார். So I was just listening. I said ரொம்ப அழகா சொல்றா, we should give that opportunity குழந்தைகளுக்கு அப்படின்னு. மாதாஜி இது கோமலா கிருஷ்ணா மாதாஜி கிளாஸ்லயும் பாத்தீங்கன்னா நிறைய குட்டீஸ்லாம் நல்லா சொல்றாங்க மாதாஜி ஸ்லோகம். தீப்தி மாதாஜி தான் எனக்கு வேணும். ஏன்னா நிறைய பேரு ஸ்லோகத்தை தான் ரொம்பவுமே இது பண்ணி கேக்குறாங்க. நம்ம நார்மலா படிக்கிறத அவங்க எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன பண்றது? சோ அந்த மாதிரியா இருக்கு. இது நிறைய வாட்டி எனக்கு ஃபீட்பேக்காவே வந்துட்டே இருக்கு எனக்கு. சோ என்ன பண்றதுன்னு புரியல. தீப்தி மாதாஜி கிளாஸ்ல கூட ஒரு சின்ன பொண்ணு நல்லா படிக்கிறதுங்க மாதாஜி. 7 o'clock அவங்க முடிச்சிருவாங்க 6 to 7. ஓகே. என்ன கேட்கலாங்க மாதாஜி? நீங்க கேக்குறீங்களா? எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது. சரிங்க மாதாஜி, நான் கிளாஸ் போறேன், நான் கேக்குறேங்க மாதாஜி. கேளுங்க. 7 PM யாராவது குழந்தை வாசிக்குமான்னு கேளுங்க. கேக்குறேங்க மாதாஜி. என்னோட நம்பர் அவங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா அவங்க நம்பர் வாங்கி எனக்குன்னா கொடுங்க. சரிங்க மாதாஜி, ரெண்டுத்துல என்ன ஒண்ணு பண்றேங்க மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸ்கிரீன் ஷேர். हरे कृष्णा माता जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा. सो இன்னைக்கு நாம 11வது பதம். சோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ மியூட் பண்ணிடுறேன் நான். நாம் இன்னைக்கு பதம் 11 ஸோ பார்க்க போகின்றோம். புஷ்பம் மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணி வாசிக்கலாம். ஸோ ஹரேர் குணாஷிப்த மதிர் பகவான் பாதராயணிஹி அத்யகான் மகத் ஆக்யானம் நித்யம் விஷ்ணு ஜனப்பிரியஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரேர் குணாஷிப்த மதிர் பகவான் பாதராயணிஹி அத்யகான் மகத் ஆக்யானம் நித்யம் விஷ்ணு ஜனப்பிரியஹ. ஹரே, பரமபுருஷ பகவான் ஆகிய ஹரியின் குண திவ்ய குணங்கள் ஆசிப்த அதில் ஆழ்ந்து விட்டதால் மதி மனம் பகவான் சக்தி வாய்ந்தவராக பாதராயணி வியாசதேவரின் புதல்வர் அத்தேகாத் கல்வியை மேற்கொண்டார். மகத் மிகப்பெரிய ஆக்யானம் வரலாறு நித்தியம் தினந்தோறும் விஷ்ணு ஜன பகவானின் பக்தர்கள் பிரியக பிரியமானவர். மொழிபெயர் இப்படியாக ஸ்ரீல வியாசதேவரின் புதல்வரும் தெய்வீக சக்தி பெற்றவரும் பகவத் பக்தர்களுக்கு பிரியமானவருமான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி இச்சிறந்த வரலாற்றையும் ஸ்ரீமத் பாகவதம் கற்றறிந்தார். பொருளுரை. பிரம்ம வைவர்த்த புராணத்தின்படி ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி
அவரது தாயின் கருவில் இருக்கும் பொழுதே முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தார். அவர் பிறந்த பின்னர் வீட்டில் தங்கியிருக்க மாட்டார் என்பதை ஸ்ரீல வியாசதேவர் அறிந்திருந்தார். ஆகவே அவர் வியாசதேவர் சுகதேவரை பகவானின் உன்னத செயல்களில் பற்றுக்கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்பதற்காக பாகவதத்தின் சாராம்சத்தை அவருக்கு உபதேசித்தார். பிறப்பிற்கு பிறகு பாகவத ஸ்லோகங்களை பாராயணம் செய்த அவர் அவ்விஷயங்களில் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கற்று தேர்ந்தார். பொதுவாக முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இறைவனுடன் ஒன்றாகிவிட வேண்டும் என்ற அத்வைத கருத்துடன் ஆன்மீகிகள் அருவ பிரமத்தில் பற்று கொண்டவர்களாக உள்ளனர். ஆனால் வியாசதேவரை போன்ற தூய பக்தர்களின் சகவாசத்தினால் கவரப்பட்டு விடுகிறார். முக்தி பெற்ற ஆத்மாவும் கூட பகவானின் உன்னத குணங்களினால் கவரப்பட்டு விடுகிறார். ஸ்ரீ நாரதரின் கருணையால் ஸ்ரீமத் பாகவதம் என்னும் மிகச்சிறந்த வீர காவியத்தை ஸ்ரீல வியாசதேவரால் கூற முடிந்தது. மேலும் வியாசதேவரின் கருணையால் அதன் கருத்தை ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியால் கிரகித்துக் கொள்ள முடிந்தது. பகவானின் தெய்வீக குணங்கள் கவர்ச்சி மிக்கவையாக இருப்பதால் ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி அருவ பிரமத்தில் முழுமையாக ஆழ்ந்திருப்பதில் இருந்து விடுபட்டு பகவானின் உருவத்திற்கு செய்யும் தொண்டை உறுதியாக ஏற்றுக்கொண்டார். பகவானின் அருவமான அம்சத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு அதிகமான நேரத்தை வீணாக்கி விட்டோமே என்று தமக்குள் எண்ணிக்கொண்ட அவர் பரம்பொருளின் அருவ அம்சத்திலிருந்து தம்மை முற்றிலும் விலக்கி கொண்டார். அதாவது பகவானின் அருவ அம்சத்தை விட உருவ அம்சத்தில் மிக பெரிய ஆன்மீக ஆனந்தத்தை அவர் உணர்ந்தார். அந்த நாள் முதல் அவர் விஷ்ணு ஜடங்களுக்கு அல்லது பகவானின் பக்தர்களுக்கு மிகவும் பிரியமானவர் ஆனார் என்பதுடன் பகவத் பக்தர்களும் கூட அவருக்கு மிகவும் பிரியமானவர்கள் ஆயினர். ஜீவராசிகளின் தனித்தன்மையை கொன்றுவிட விரும்பாதவர்களும் பகவானின் சுய ரூபத்திற்கு தொண்டு செய்ய விரும்புபவர்களுக்குமான பகவத் பக்தர்கள் அருவவாதிகளை அவ்வளவாக விரும்புவது இல்லை. அதை போலவே பரமனுடன் ஒன்றாகிவிட விரும்பும் அருவவாதிகளும் பகவத் பக்தர்களின் மதிப்பை கணக்கில் இயலாதவர்களாக உள்ளனர். இவ்வாறாக இவ்விரு ஆன்மீகிகளும் பழக்கத்தில் இருந்தே அவ்வப்போது போட்டியாளர்களாகவே இருந்து வந்துள்ளனர். அதாவது அருவவாதிகள் அருவ பிரமத்தையும் உருவவாதிகள் பகவானையும் நோக்கமாக கொண்டிருப்பதால் இவர்களில் ஒவ்வொரு பிரிவினரும் மற்ற பிரிவை சேர்ந்தவர்களிடமிருந்து தனித்தே நிற்க விரும்புகிறார்கள். எனவே ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமியும் கூட பக்தர்களை விரும்பாதவராக இருந்திருக்கிறார் என்று காணப்படுகிறது. ஆனால் ஆழ்ந்த பக்தராக மாறிவிட்ட பின் அவர் எப்பொழுதும் பக்தர்களின் தெய்வீக உறவை மட்டுமே விரும்பினார். அவர் பகவத் பக்தராக அல்லது பாகவத சொரூபியாக மாறியிருந்ததால் பகவானின் பக்தர்களும் கூட அவரது சகவாசத்தை விரும்பினர். இவ்வாறு பிரம்மத்தை பற்றிய ஆன்மீக அறிவை முழுமையாக அறிந்திருந்த தந்தை மற்றும் மகன் ஆகிய இருவருமே பிறகு பரமபுருஷ பகவானின் உருவ அம்சங்களில் ஆழ்ந்து விட்டவர்கள் ஆயினர். சுகதேவ கோஸ்வாமி எப்படி பாகவத வர்ணனைகளால் கவரப்பட்டார் என்ற கேள்விக்கு இஸ்லோகம் முழுமையாக விடையளிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ சாரி, யாரையும் நான் லோயர் ஆன் பண்ணிட்டேன். ஐ திங்க் புஷ்பா மாதாஜி பண்றதுக்கு பதிலா. ஸோ இந்த ஸ்லோகம் ஹரேர் குணாப்ஷிப்தஹ மதிர் பகவான் பாதராயணி அத்யகான் மகத் ஆக்யானம் நித்தியம் விஷ்ணு ஜனப்பிரிய. இதுல இந்த ஸ்லோகத்துல என்னன்னாக்கா சாராம்சம் என்ன சொல்கின்றார் என்றால், வியாசதேவர் வந்து தன்னுடைய மகனான சுகதேவ கோஸ்வாமிக்கு பாகவதத்தை எடுத்துரைத்தார். அதை வந்து நன்கு கற்றிருந்தார். சோ அதாவது தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்த சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவத்தின் மீது தான் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது அந்த ரூபத்தில் தான் பகவானை வந்து அவர் வந்து அதாவது அதன் மேலதான் பற்று வைத்து அவருடைய பக்தி சேவை இருந்ததாக முதலில்
காட்டப்படுகின்றது. ஆனால் இந்த பாகவதம் கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா பகவானின் ரூப வழிபாட்டின் மீதுதான் அவருடைய மனது, அதாவது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அவர், அதாவது பகவான் வந்து தோன்றாத அருவம் மாத்திரமே கிடையாது, அவருக்கு ரூபமும் உண்டு, சச்சிதானந்த ரூபமும் உண்டு அப்படிங்கிறத வந்து அவரால் புரிந்து கொள்ள முடிந்து அவரும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது ரூப வழிபாட்டுல வந்து தன்னுடைய மனதை நிலைநிறுத்தினார். சோ அவ்வாறாக பார்க்கும் பொழுது அந்த ரூப வழிபாடினுடைய இருக்கக்கூடிய பக்தர்களோட பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உறவு ஏற்படுகின்றது, அதாவது அவர்களோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறார் இவர். சோ அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து, அதாவது இந்த அருவத்திலிருந்து உருவத்திற்கு மாறின அந்த கதையை தான் இந்த ஸ்லோகம் வந்து சொல்கின்றது. ஸோ எப்பொழுதுமே தோன்றாத அருவம் அத்வைதவாதிகளுக்கும் துவைதவாதிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னைக்குமே ஒத்து வராது. அதாவது ஏன்னா அவங்க வெறுமனே ஆற்றல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருப்பாங்க. ஆனா துவைதம் அப்படி கிடையாது, ஆற்றலும் உருவமும் உண்டு பகவானுக்கு. அதாவது நானா ரூபத்திலையும் அவருடையதுதான், எல்லா இடங்களிலுமே அவரின்றி ஏதும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க துவைதம். ஆனா இவங்க அப்படி கிடையாது, ஒன்லி ரூபமற்ற, அதாவது வெறுமனே சக்தி ரூபம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் அத்வைதர்கள். ஸோ அந்த அத்வைத கருத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து எஸ் பகவான் ஆற்றல் மற்றும் அல்ல, அதாவது ஆற்றலும் பிளஸ் அவருக்கு ரூபமும் உண்டு என்பதை வந்து சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் வந்து புரிந்து கொண்டார்கள். அதாவது சுகதேவ கோஸ்வாமி எப்படி பாகவத வர்ணைகளால், ஸோ அதற்கு மனமாற்றத்துக்கான காரணமே இந்த ஸ்ரீமத் பாகவதம் கேட்டதுடைய பயன்தான். அதனாலதான் அவர் வந்து தோன்றாத அருவத்திலிருந்து ரூபமும் உண்டு என்ற அதை வந்து அந்த நிலைக்கு அவர் எடுத்து சென்றார் என்று இங்க ரொம்ப அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பதம் 12. ஸோ பரீட்சிதோதர ராஜேஷர் ஜன்ம கர்ம விலாபனம் சம்சதாம் சபாண்டு புத்திரானாம் பக்ஷயே கிருஷ்ண கதோதயம். ஸோ பிரேமா மாதாஜி இருக்கேளா? டிவி பிரேமா மாதாஜி? எஸ், வாசிங்க மாதாஜி. பரீட்சிதோதராஜசேர் ஜன்ம கர்ம விலாபனம் சம்ஸ்தாம் ச பாண்டு புத்திரானாம் பக்ஷே கிருஷ்ண கதோதயம். பரீட்சித் மகாராஜனின் அத இவ்வாறாக ராஜசேக அரசர்களுக்கிடையில் பெரும் ரிஷியாக விளங்கிய அரசரின் ஜன்ம பிறப்பு, கர்ம செயல்கள், விலாபனம் முக்தி, சம்ஸ்தாம் உலகத்துறவு, ச மேலும் பாண்டுபுத்திரானாம் பாண்டுபுத்திரர்களின், பக்ஷே நான் கூறுவேனாக, கிருஷ்ண கதா உதயம் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய உன்னத வர்ணனைகளை எழச் செய்வது. மொழிபெயர்ப்பு. சவுனகரை தலைமையாக கொண்ட ரிஷிகளிடம் சூத கோஸ்வாமி இவ்வாறு கூறினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அரசர்களுக்கிடையில் ரிஷியாக விளங்கிய பரீட்சித் மகாராஜனின் பிறப்பு, செயல்கள் மற்றும் முக்தி பற்றியும் பாண்டு புத்திரர்களின் உலகை துறந்த விஷயங்கள் பற்றியுமான உன்னத வர்ணனைகளை இப்பொழுதுதான் நான் துவங்கப் போகிறேன். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வீழ்ந்த ஆத்மாக்களிடம் மிகவும் அன்பு கொண்டிருப்பதால் அவர் வெவ்வேறு வகையான ஜீவராசிகளுக்கு இடையில் அவதரித்து அன்றாட செயல்களில் அவர்களுடன் பங்கு கொள்கிறார். புதியதாகவோ அல்லது பழையதாகவோ உள்ள எந்த சரித்திர உண்மையாக இருப்பினும் அது பகவானோடு தொடர்பு கொண்டதாக இருக்குமானால் அதை பகவானின் தெய்வீகமான வர்ணனையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் இல்லை என்றால் புராணங்களையும் மகாபாரதத்தையும் போன்ற இலக்கியங்கள் வெறும் கதைகளாகவும் சரித்திர உண்மைகளாகவும் மட்டுமே இருக்கும். ஆனால் கிருஷ்ணரை பற்றிய தகவல்களை கொண்டிருக்கும் பொழுது உடனடியாக நாம் பகவானுடன் தெய்வீகமான முறையில் சம்பந்தம் கொண்டவர்களாக ஆகிறோம். ஸ்ரீமத் பாகவதமும் ஒரு புராணம்தான். ஆனால் இப்புராணத்தில் குறிப்பிடத்தக்க சிறப்பு என்னவெனில், இது துணையாக உள்ள வெறும் சரித்திர உண்மையாக மட்டுமே இல்லாமல் பகவானின் செயல்களை மையமாக கொண்டுள்ளது. இதனால் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் களங்கமற்ற புராணம் என்று பரிந்துரைக்கப்பட்டு உள்ளது. பாகவத புராணத்தை கேட்க விரும்பும் குறைந்த புத்தி உள்ள ஒரு பிரிவினர் உள்ளனர். இவர்கள் பாகவதத்தின் முக்கியமான காண்டங்களை முதலில் புரிந்து கொள்ளாமல்
உடனடியாக 10வது காண்டத்தில் வர்ணிக்கப்படும் பகவானின் செயல்களை அனுபவிக்க விரும்புகின்றனர். மற்ற காண்டங்கள் கிருஷ்ணரோடு சம்பந்தம் கொண்டிருக்கவில்லை என்று அவர்கள் தப்பான அபிப்பிராயம் கொண்டுள்ளனர். இதனால் புத்தியுடன் செயல்படுவதற்கு பதிலாக அவர்கள் அதிக முட்டாள்தனத்துடன் 10வது காண்டத்தை படிக்க விரும்புகின்றனர். மற்ற காண்டங்களும் 10வது காண்டத்தை போல முக்கியமானவையே என்று இவர்களுக்கு இங்கு முக்கியமான அறிவுரை கூறப்படுகிறது. பாகவதத்தின் முதல் 9 காண்டங்களின் பொருளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் 10வது காண்டத்தின் விவகாரங்களுக்குள் நுழைய ஒருவரும் முயற்சிக்க கூடாது. கிருஷ்ணரும் பாண்டவர்களை போன்ற அவரது தூய பக்தர்களும் ஒரே மட்டத்தில் உள்ளனர். கிருஷ்ணர் ரசங்களிலும் உள்ள அவரது பக்தர்களின் உறவிலிருந்து பிரிந்திருப்பவர் அல்ல. மேலும் பாண்டவர்களை போன்ற தூய பக்தர்களும் கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்திருப்பவர்கள் அல்ல. பக்தர்களும் பகவானும் ஒருவரோடொருவர் பின்னி பிணைந்துள்ளனர். அவர்களை பிரிக்க முடியாது. ஆகவே அவர்களை பற்றிய பேச்சுக்கள் அனைத்தும் கிருஷ்ண கதை அல்லது பகவானை பற்றிய விஷயங்களே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா, பரீட்சிதோதா ராஜேஷர் ஜென்ம கர்ம விலாபனம் சம்ஸ்தாம் ச பாண்டு புத்திரானாம் வக்ஷயே கிருஷ்ண கதோதயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, சௌனிகர் தலைமை கொண்ட ரிஷிகளிடம் பாத்தீங்கன்னா சூத கோஸ்வாமி அவர் பின்வருமாறு கூறினார். ஆக்சுவலி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அரசர்களுக்கிடையே ரிஷியாக விளங்கிய பரீட்சித் மகாராஜானின் பிறப்பு, அவர் எவ்வாறு பிறந்தார், செயல்கள் மற்றும் முக்தியை பற்றியும் பாண்டு புத்திரர்கள் உலகத்தை துறந்து விஷயங்கள் பற்றியுமான உன்னதமான வர்ணனைகளை இப்பொழுது நான் துவங்க போகின்றேன். அதாவது கலிகாலம் தொடங்கும் பொழுது பாண்டவர்கள் எல்லாம் இந்த லோகத்தை விட்டு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஏற்படும் பொழுது அந்த அவர்களுடைய பிரயாணத்தை பற்றியும் இங்கே பேசப்படுகின்றது. அதன் பிறகு பரீட்சித் மகாராஜ் பிறப்பு, அவர் தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே நம்ம அஸ்வத்தாமன் எழுதிய அந்த பிரம்மாஸ்திரத்தினால் பார்த்தீங்கன்னாக்கா இறந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா புனர்ஜென்மம் எடுத்ததான அந்த பகவானின் கருணையால் அவன் புனர்ஜென்மமும் ஏற்பட்டது அப்படிங்கிறது எல்லாமே நாம் இனிமே தெரிந்து கொள்ள போகின்றோம். ஸோ இங்க என்ன சொல்லியிருக்கனாக்கா, டைரக்டா 10வது கேண்டோ பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய லீலைகள் மட்டுமே இருக்கும், ஒன்லி லீலைகள். ஸோ அதனால நிறைய பேர் அதுல இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு டைரக்டா 10வது கேண்டோக்கு போயிடுவாங்க. ஆனா அந்த மாதிரி வாசிக்க கூடாது. ஸோ ஏன்னா பகவானை போன்னு பகவானுடைய பக்தர்களும் உன்னதமானவர்கள், அவர்களை பற்றி நாம தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம்தான் அந்த இதுக்கு எல்லாமே போகணும், வரிசையாக தான் வாசிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ 13, 14வது ஸ்லோகம். ஆக்சுவலி இப்போ ஜெய் மகாலட்சுமி மாதாஜி நெக்ஸ்ட் நீங்க வாசிப்பீங்க. யதாமிருதோ கௌரவ சுஜாயானனம் வீரேஷு அதோ வீர கதிம் கதேஷு விருக்கோதரா விக்த கதாவி மிருஷஹ பக்னோரு தண்டே திருதராஷ்டிரா புத்தரே பருது பிரியம் திரிதௌனீர் இதி சம்பஷ்யன் கிருஷ்ணா சூதானாம் ஸ்வபாதம் சிராம்ஷி உபாஹரத் விப்ரியம் ஏவ தஸ்யஹ ஜுகுப்ஷிதம் கர்ம விக்ரஹயந்திஹி. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே யதா மிருதே கௌர சுத்யானாம் வீரேஷு அதோ வீர கதிம் கதேஷு ருகோதர விக்த கதாபிமர்ஷ பக்னோரு தண்டே திருதராஷ்டிர புத்ரே வர்துஹு பிரியம் த்ரௌணிர் இதி ஸ்ம பஸ்யன் கிருஷ்ணா சுதானா ஸ்வபாதாம் சிராம்சி உபாஹரத் விப்ரியம் ஏவ தஸ்ய ஜுஹுப்சிதம் கர்ம விஹயந்தி. யதா எப்பொழுது, மிருதே போர்க்களத்தில், கௌரவ திருதராஷ்டிரரின் குழுவினர், சுத்யானா பாண்டவர்களுடைய குழுவினர், வீரேஷு வீரர்களில், அதோ இவ்வாறு, வீரகதி வீரர்களின் தகுதிக்கேற்ற முடிவு, கதேஷு அடைந்து, பிருகோதர பீமன் பாண்டவர்களில் 2ஆமவர், ஆவித்த அடித்து, கதையால் அபிமர்ஷ வருத்தத்துடன், பக்ன உடைந்த, உருதண்டே தொடையெலும்பு, திருதராஷ்டிர புத்திரே திருதராஷ்டிரரின் புத்திரன், வர்த்து தலைவரின் பிரியமான, திரௌணி துரோணாச்சாரியரின் மகன், இது இவ்வாறு, ஸ்ம இருக்கும்,
பஷ்யன் கண்டு கிருஷ்ணா திரௌபதி சுதானா மகன்களின் சுவாதம் உறங்கும் பொழுது சிராம்சி தலைகள் உபாகரத் ஒரு பரிசாக அளித்தான். விப்ரியம் திருப்திப்படுத்தும் ஏவ போன்று தஷ்ய அவனுடைய குப்சிதம் மிக கொடிய கர்ம செயல் விகர்யந்தி ஆட்சேபிக்கும். மொழிபெயர்ப்பு. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் கொல்லப்பட்ட கௌரவ மற்றும் பாண்டவ வீரர்கள் அவரவர்களுக்கு தகுதியான இலக்குகளை அடைந்தனர். மேலும் திருதராஷ்டிரின் மகன் பீமசேனரின் கதாயுதத்தால் அடிபட்டு தொடை எலும்பு முறிந்து தரையில் விழுந்து புலம்பிக் கொண்டு இருக்கும் வேளையில் துரோணாச்சாரியாரின் மகன் அஸ்வத்தாமன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களை சிரச்சேதம் செய்துவிட்டான். பிறகு இத்தலைகளை கண்டு தலைவன் மகிழ்ச்சி அடைவான் என்று எண்ணி அவற்றை அவனிடம் பரிசாக அளித்தான். ஆனால் துரியோதனனோ அக்கொடிய செயலை ஆட்சேபித்ததுடன் அதனால் கொஞ்சம் கூட திருப்தியும் அடையவில்லை. பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் உன்னதமான லீலைகளை பற்றிய விஷயங்கள் குருக்ஷேத்திர போரின் முடிவிலிருந்து துவங்குகின்றன. அப்போரில்தான் அவர் தம்மை பற்றி தாமே பகவத்கீதையில் பேசினார். ஆகவே பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் ஆகிய இரண்டுமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய உன்னத விஷயங்களாகும். கீதை பகவானால் பேசப்பட்டதாகையால் அது கிருஷ்ண கதை அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஷயமாகும். பாகவதம் கிருஷ்ணரை பற்றி பேசப்பட்டது என்பதால் அதுவும் கிருஷ்ண கதைதான். இவ்விரு கிருஷ்ண கதைகளையும் அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உத்தரவிட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் ஒரு கிருஷ்ண பக்தரின் உடையில் அவதரித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவார். ஆகவே பகவான் நமக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் சைத்தன்ய மகாபிரபு ஆகிய இருவரின் கருத்தும் ஒன்றுதான். இந்தியாவில் பிறந்துள்ள அனைவரும் இத்தகைய கிருஷ்ண கதைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிறகு முழு தன்னுணர்வை பெற்றதும் உன்னதமான இச்செய்தியை உலகம் முழுவதிலும் உள்ள அனைவருக்கும் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய விரும்பினார். அது பாதிப்படைந்துள்ள உலகில் எதிர்பார்க்கப்படும் அமைதியையும் செழுமையையும் கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல திரௌபதியுடைய பிள்ளைகளை வதம் செய்ததை பற்றி இங்கே கூறப்பட்டுள்ளது. யதா மிருதோ கௌரவம் ஸ்ருஜயானாம் வீரேஷு அதே வீர கதிம் கதேஷு விருகோதரா வித்ய கதா விமர்ஷஹ பக்னோரு தண்டே திருதராஷ்டிர புத்ரே பிரது பிரியம் திரௌநீர் ஹிதி சம்பஷ்யன் கிருஷ்ணா சூதானாம் ஸ்வபாதம் சிராம்ஷி உபாஹரத் விப்ரியம் ஏவ தஷ்யஹ ஜுகுப்ஷிதம் கர்ம விகர்ஹயந்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா குருக்ஷேத்திர போர் முடிந்தது. அப்போ பீமனுடைய தொடையை பிளந்து பீமன் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனுடைய தொடையை பிளந்தான். அவனும் இறக்கக்கூடிய அந்த தருணத்துலதான் அந்த வலியோட அவன் படுத்திருக்கும் பொழுது அஸ்வத்தாமன் தன்னுடைய நண்பனுக்கு வாக்கு, அதாவது பாண்டவர்களை நான் வதம் செய்து கொண்டு உனக்கு கொடுப்பேன் என்று. ஆனா அந்த சமயத்துல பாண்டவர்களுடைய குடியில பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பிள்ளைகள் படுத்திருப்பாங்க. சோ அவர்கள் பாண்டவர்கள் என்று நினைத்து பாத்தீங்கன்னாக்கா இவன் வதம் செய்து விடுகின்றான். சோ அந்த பிள்ளைகளுடைய தலைகளை எடுத்துட்டு போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனிடம் சமர்ப்பிக்கின்றான். அவன் அதை கண்டு துரியோதனனுக்கு அந்த கொடிய செயலை ஆட்சேபித்ததுடன் அதனால் கொஞ்சம் கூட அவன் திருப்தி அடையவில்லை என்பதை இங்க விளக்கக்கூடிய இந்த ஸ்லோகம். சோ குருக்ஷேத்திர போரில் கொல்லப்பட்ட கௌரவ மற்றும் பாண்டவ வீரர்கள் அவரவர்களுக்கு தகுதியான இலக்குகளை அடைந்தனர். மேலும் திருதராஷ்டிரனின் மகன் பீமசேனரிடம் கதாயுதத்தால் அடிபட்டு தொடை எலும்பு முறிந்து தரையில் விழுந்து புலம்பிக் கொண்டிருக்கும் வேளையில் துரோணாச்சாரியாரின் மகனான அஸ்வத்தாமன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களையும் சிறைச்சேதம் செய்து விட்டான். பிறகு அத்தலைகளை கண்டு தலைவன் மகிழ்ச்சி அடைவான் என்று அவற்றை அவனிடம் பரிசாக அளித்தான். ஆனால் துரியோதனனோ அக்கொடிய செயலை ஆட்சேபித்ததுடன் அதனால் கொஞ்சம் கூட அவன் திருப்தி அடையவில்லை. அவன் எதிர்பார்த்தது பாண்டுவன் புத்திரர்களுடைய தலைகளை. சோ அவர் பிள்ளைகளுடைய தலைகள் நமக்கு எதிர்க்கின்ற அந்த இதுல இருந்தான். சோ அந்த மாதிரி முதல்ல இருந்தே அவனுக்கு பாண்டவர்கள் என்றாலே அவர்கள் இந்த லோகத்தில் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அவனுக்கு பொறாமையினுடைய உச்சகட்டம் அவன். சோ அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவன் தான் துரியோதனன் ஆக்சுவலி. சோ கிருஷ்ண கதை 2 விதம். ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை, இன்னொன்னு பாகவதம். பகவத்கீதை பகவானால் பேசப்பட்டது, அதனால அது கிருஷ்ண கதைன்னு சொல்றாங்க. ஆனா அதுல நம்ம
இந்த உயிர்வாழிகளுக்கு வாழ்க்கையில் தேவைப்படும் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்க உபதேசிக்கப்பட்டுள்ளது. அதை நம்ம ஃபாலோ பண்ணா நம்ம உன்னத நிலையை அடைகின்றோம் என்பது நாம் தெரிந்து கொள்ளணும். அது பகவத்கீதை. பாகவதம் பாத்தீங்கன்னாக்கா பகவான் செய்த லீலைகளை பற்றி சொல்லுவது, அதுதான் பாகவதம். இரண்டுமே விடுதலைக்கான மார்க்கங்கள் தான், ரெண்டுத்தையுமே வாசிக்கும் பொழுது. அதனாலதான் நம்ம ஸ்ரீ சைத்தன்யா நாம் எல்லாருமே ஒரு புண்ணிய பூமியில் பிறந்தவர்கள். ஏன்னா இந்த பூமியில தான் இது எல்லாமே நடந்தது என்பது நமக்கு தெரியும். ஸோ இந்த பூமியில பிறந்த நாம் அதை உபயோகப்படுத்தி கொள்ளணும். ஸோ இந்த பாகவதத்தையும் வாசிக்கணும், அதே மாதிரி பகவத்கீதையும் வாசிச்சு நாம உலகம் முழுவதுமே இந்த பகவத்கீதை பாகவதத்தை பரப்பணும், பிரச்சாரம் செய்யணும் என்பது சைத்தன்யருக்கு அவர் விரும்பினார். ஸோ அது பாதிப்படைந்துள்ள உலகில் பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் அறப்பழக்கங்களுக்கு கேடுகள் விளைக்கின்றதோ அந்த இடத்துல எல்லாம் இதை பிரச்சாரம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உலகில் எதிர்பார்க்கப்படும் அமைதியும் செழுமையும் கொண்டு சேர்க்கும். சோ லோகத்திலே இவ்வளவு செழுமை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய பகவத்கீதை பாகவதை கேட்கின்றோம் என்றால் நம்ம அதை வீட்டுல வாசிச்சோம்னா இந்த ரெனௌன்சேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்லயே இது ஏற்படும். அதனால பாகவதத்தையும் பகவத்கீதையும் கண்டிப்பா நாம வீட்டுல வாசிக்கணும். அடுத்த ஸ்லோகம் மாதா சிசுனாம் நிதானாம் சுதானாம் நிசம்ய கோரம் பரிதப்யமானஹ ததாருதத் வக்ஷப கலாகுஷாலி தாம் சாந்தியமயன் ஆக கிரீட மாளிகி. இப்ப யாரு லலிதா கண்ணன் இல்ல மல்லிகா மாதாஜி, கொஞ்சம் அன்மியூட் பண்ணி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதா சுசூனாம் நிதனம் சுதானம் நிசம்ய கோரம் பரிதப்யமானா ததாருதத் வாஷ்பகலா குலாக்ஷி தாம் சாத்வயன் ஆக கிரீடமாலி. மாதா தாய், சிசுனாம் குழந்தைகளின் நிதனம் படுகொலையை, சுதானாம் மகன்களின் நிசம்ய கேள்விப்பட்டதும், கோரம் கோரமான, பரிதப்யமானா துக்கமடைந்து, ததா அச்சமயத்தில், அருதத் அழத்துவங்கினாள், வாஷ்பகல ஆகுல அக்ஷி கண்களில் கண்ணீர் மல்க, தாம் அவளை சாந்தியவாயன் சமாதானப்படுத்த ஆக கூறினார் கிரீடமாலி அர்ஜுனன். மொழிபெயர்ப்பு. பாண்டவர்களுடைய 5 புத்திரர்களின் தாயாகிய திரௌபதி தனது 5 புத்திரர்களின் படுகொலையை பற்றி கேள்விப்பட்டதும் பெரும் இழப்பினால் கண்களில் கண்ணீர் மல்க துயரத்துடன் அழத் துவங்கினாள். அவளை சமாதானப்படுத்த முயன்ற அர்ஜுனன் அவளிடம் பின்வருமாறு கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதா சுஷீனாம் நிதானம் சுதானாம் நிசம்ய கோரம் பரிதாப்யமானஹ ததாருதத் வாஷ்ப கலாகுலாஷி தாம் சாந்தியவன் ஆக கிரீடமாலி. ஸோ இதுல ரொம்ப டீட்டெயில் எதுவுமே இல்லை, டைரக்ட் மீனிங் தான். ஸோ பாண்டவர்களுடைய 5 புதவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அஸ்வத்தாமனால் சிறை சேதப்பட்டது கேள்விப்பட்ட திரௌபதி தன்னுடைய பிள்ளைகளுடைய மரணம் படுகொலைகளை கேள்விப்பட்டதும் ரொம்பவுமே அவர் துக்கம் கொள்கிறாள். ஸோ கண்ணீர் மல்க துயரத்துடன் அழத் துவங்குகின்றாள். அவளை சமாதானப்படுத்த முயன்ற அர்ஜுனன் அவளிடம் பின்வருமாறு பேசுகின்றான். அதாவது பதம் 16 இது சொல்லப்படுகின்றது. மணிமேகலை மாதாஜி இது அன்மியூட் பண்ணி வாசிங்க. ததா சுஷிஷ்டே பிரம்மருஜாமிஹி பத்ரே யத் பிரம்மஹ பந்தோஹ சிரஹ ஆததாயினஹ காண்டீவ முக்தைர் விஷீகைர் உபாஹரே த்வாக்ரமய யத் வயாம்ஷசி தத் பக்புத்தரஹ. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ததா சுஜஸ்தே பிரம்ருஜுஷாமி பத்ரே யத் பிரம்மஹ பந்தோஹ சிரே ஆததாயினஹ காண்டீவ முக்தைர் விஷீகைர் உபாஹரே த்வாக்ரம்ய யத் ஸ்நாஷ்யசி தக்த புத்ராக. ததா அச்சமயத்தில் மட்டுமே சுஜ மாதாஜி சுஜ துக்க கண்ணீர் தே உனது பிருஜாமி துடைப்பேன் பத்ரே நற்குண பெண்ணே யத் அப்பொழுது பிரம்ம பந்தோ இழிவடைந்த பிராமணின்
சிர தலையை ஆததாயின அநியாயக்காரனின் காண்டீவ முக்தை காண்டீவம் என்னும் வில்லினால் எய்து விசிகை அம்புகளால் உபாகரே உனக்கு பரிசாக அளிப்பேன் வா நீ ஆக்ரமிய அதன் மீது நின்று யத் எது ஸ்நாஸ்யசி உன் ஸ்நானத்தை முடித்துக்கொள் தக்த புத்ரா மகன்களை எரித்த பின். மொழிபெயர்ப்பு. நற்குண பெண்ணே, எனது காண்டீவத்திலிருந்து செலுத்தப்படும் அம்பினால் அந்த பிராமணின் தலையை கொய்து அதை உனக்கு பரிசாக அளித்த பிறகு உன் கண்ணீரை துடைத்து உனக்கு நான் ஆறுதல் கூறுவேன். அதன் பிறகு உன் மகன்களின் உடல்களை தகனம் செய்ததும் அவனுடைய தலை மீது நின்று கொண்டு உன் ஸ்நானத்தை நீ முடிப்பாயாக. பொருளுரை. வீட்டிற்கு தீ வைப்பவன், விஷம் கொடுப்பவன், கொடிய ஆயுதங்களால் திடீரென்று தாக்குபவன், செல்வத்தை சூறையாடுபவன், விவசாய நிலத்தை ஆக்கிரமிப்பவன், பிறர் மனைவியை ஆசை காட்டி மோசம் செய்பவன் ஒரு அநியாயக்காரன் என்று அழைக்கப்படுகிறான். இத்தகைய அநியாயக்காரன் ஒரு பிராமணனாகவோ அல்லது பிராமணரின் தகுதியற்ற மகனாகவோ இருந்தாலும் அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தண்டிக்கப்பட வேண்டியவனாவான். அஸ்வத்தாமன் எனப்படும் அநியாயக்காரனை சிரச்சேதம் செய்வதாக வாக்களித்த அர்ஜுனன் அவன் பிராமணரின் மகன் என்பதை நன்கு அறிந்திருந்தார். ஆனால் அத்தகுதியற்ற பிராமணன் ஒரு கசாப்புக்காரனை போல் நடந்து கொண்டதால் அவன் ஒரு கொலைபாதகனாகவே கருதப்படுகிறான். எனவே அயோக்கியனான அவன் ஒரு பிராமணரின் மகன் என்ற போதிலும் அவனை கொல்வதில் பாவம் என்னும் கேள்விக்கே இடமில்லை. ஹரே கிருஷ்ணா. எஸ். சோ இப்ப வந்து அர்ஜுனன் வந்து அவனுடைய சூளுரை ஆக்சுவலி. சோ ததா சுசஸ்தே பிரஜாமி பத்ரே யத் பிரம்ம பந்தோஹ சிரஹ ஆதாயினஹ காண்டீவ முக்தை விஷீகை உபாஹரே த்வக்த்யாரம்ப யத் சந்நியாசி தக்த புத்திரஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, எனது காண்டீவத்தில் இருந்து செலுத்தப்படும் அம்பினால் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து தன்னுடைய காண்டீவத்திலிருந்து அம்பு எய்தி அந்த பிராமணனுடைய மகனான, அதாவது பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமனின் தலையை கொய்து அதை உனக்கு நான் பரிசாக அளித்த பிறகு உன் கண்ணீரை துடைத்து உனக்கு நான் ஆறுதல் அளிப்பேன். சோ அது வரைக்கும் அவனால் ஆறுதல் அளிக்க முடியாது, ஏன்னா இவ்வளவு பெரிய இழப்பு இல்லையா. அதன் பிறகு உன் மகன்களின் உடல்களை தகனம் செய்ததும் அவனுடைய தலை மீது நின்று உன்னுடைய ஸ்நானத்தை நீ முடிப்பாயாக அப்படின்ற ஒரு இதையும் கொடுக்கின்றான். சோ அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து 36th ஸ்லோகம், அதாவது அங்கே கூட இந்த வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்கிரமக்காரர்களை பற்றி 6 விதமான அக்கிரமக்காரர்கள் பற்றி பகவான், அதாவது அக்கிரமக்காரர்கள் பற்றி அர்ஜுனன் வந்து பேசியிருப்பாரு. நம்ம பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டிரான்ஸ்லேஷன் பொருளுரையில வந்து ரொம்ப அற்புதமா இந்த 6 விதமான அக்கிரமக்காரர்கள் பற்றி சொல்லியிருப்பார். வீட்டிற்கு தீ வைப்பவன், அதே மாதிரி உணவுல வந்து விஷத்தை கலந்து கொடுப்பவன், கொடிய ஆயுதங்களால் திடீரென்று எதிர்பார்ப்பே இல்லாம அந்த சமயத்துல ஒருத்தர் நம்மளை தாக்குறது, அதே மாதிரி வந்து செல்வத்தை அடுத்தவர்களே, அதாவது செல்வந்தனாக இருப்பான் அவனை நடுரோடு கொண்டு வந்து பாப்பர் பண்ணிடுறது, அவனோடைய உறவாடி பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே சூறையாடி விடுவது, அதே மாதிரி விவசாய நிலத்தை ஆக்கிரமிப்பது, அதாவது அடுத்தவர்களுடைய நிலம் பக்கத்து நிலத்தில் இருக்கக்கூடிய 1 அடி 2 அடி பாத்தீங்கன்னாக்கா அந்த வரப்போறமே எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தோண்டிட்டே வந்து சேர்த்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிறர் மனைவியை ஆசை காட்டி மோசம் செய்வது. ஸோ இந்த மாதிரி 6 விதமான இந்த பாவ செயல்களுக்கு விமோக்ஷனமே கிடையாது. ஆக்சுவலி இந்த 6 விதமான 6 பாவ செயல்களுக்கு எப்பொழுதுமே விமோக்ஷனம் கிடையாது. ஸோ அப்படி அவன் வந்து ஒரு பிராமணனாகவே இருந்தாலுமே அவனை வந்து கொல்வது என்பது பாவம் இல்லை என்பதை வந்து ரொம்ப அற்புதமா விளக்கறதுக்காக தான் இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ ஏன்னா பேசிக்கலி அஸ்வத்தாமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரிய மகன், பிராமணனின் மகன். ஆனா அவன் வந்து என்ன செய்தான், அதாவது போர்ல வந்து எதிர்த்து போராடி அதாவது எதிர்த்தரப்பில் இருக்கிற வீரர்களை கொல்வது என்பது கொலை கிடையாது. ஆனா தூங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய பிள்ளைகளை வந்து பாத்தீங்கன்னா கொலை புரிந்தது, அது தாக்குதல் நடத்துவது என்பது அது வந்து கொலை பாதகனாக தான் கருதப்படுகின்றான். எனவே அயோக்கியனான அவன் ஒரு பிராமணனின் மகன் என்ற போதிலும் அவனை கொல்வதில் பாவம் என்னும் கேள்விக்கே இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக விளக்கியிருக்கிறார். இதிம் பிரியாம் வல்கு விசித்திர ஜல்பைஹி சாத்வந்திய வச்சுத மித்ர சூதஹ அன்யா வரத் தம்சித உக்ரதன்வா கவித்வஜோ குருபுத்திரம் ரதேனஹ. ஸோ
விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசி. इति प्रियां वल्गु विचित्र जल्बैगी ससान्वयित्वाच्युत मित्रसुधाक् अन्वात्रवत्तं सिद उग्र तन्वा कविध्वजो गुरुपत्रं रतने. மாதாஜி ஸ்க்ரோல் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிட்டேன் நான் எப்பயே பண்ணிட்டேன். எஸ் மாதாஜி. இது இவ்வாறாக பிரியாம் பிரியமானவர்களுக்கு, வல்கு இனிமையான, விசித்திர பல வகையான, ஜல்பைகி வார்த்தைகளால், ச அவர், சாந்த்வயித்வா திருப்திப்படுத்தி, அச்சுத மித்ர சுதோக் வெல்ல முடியாத பகவானே ஒரு நண்பராகவும் தேரோட்டியாகவும் இருந்து வழிகாட்டுபவரான அர்ஜுனன், தம் சித கவசத்தினால் பாதுகாக்கப்படும், உக்ரதன்வா கொடிய ஆயுதங்களுடனும், கபித்வஜ அர்ஜுனன் குரங்கு கொடி உடையவன், குரு புத்திரம் யுத்த குருவின் மகனை, ரதேன ரதத்திலேறி. மொழிபெயர்ப்பு: இவ்வாறாக வெல்ல முடியாத பகவானையே நண்பராகவும் தேரோட்டியாகவும் கொண்ட அர்ஜுனன் தனது அன்புக்குரியவர்களை இனிய வார்த்தைகளால் திருப்திப்படுத்தினார். பிறகு கவசம் அணிந்து கொடிய ஆயுதங்களுடன் ரதத்தில் ஏறி தனது யுத்த குருவின் மகனான அஸ்வத்தாமனை பின்தொடர்ந்து சென்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So, idi priyam valgu vichitra jalpaihi sa santya vayicvachuda mitra sudaha anvatravat tamshida ukradhanvaha கபித்வஜோ குருபுத்ராம் ரதேன. அது கபித்வஜம் என்பது அதாவது ஹனுமனுடைய கொடியை ஏந்தியவன் இல்லையா, நமக்கு அது ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ இந்த சிமிலர் கபித்வஜம் என்பது நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயும் பார்த்திருக்கோம் பகவத்கீதையில. இவ்வாறாக பார்த்தீங்கன்னா வெல்ல முடியாத பகவானையே, அதாவது யாரே வெல்ல முடியாது, நம்மளால பகவானை எப்பொழுதுமே வெல்ல முடியாது, அப்படிப்பட்டவரையே நண்பனாகவும் தேரோட்டியாகவும் கொண்ட அர்ஜுனன் பார்த்தீங்கன்னாக்கா தனது அன்புக்குரியவளை இனிய வார்த்தைகளால் சமாதானம் செய்யணும் இல்லையா, திருப்திப்படுத்தினார். பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வத்தாமனை கொல்வதற்காக பாத்தீங்கன்னாக்கா அந்த முயற்சியில கவசம் அணிந்து கொடிய ஆயுதங்களுடன் பாத்தீங்கன்னாக்கா ரதத்தில் ஏறி தனது யுத்த குருவினுடைய, அதாவது துரோடாச்சாரியாருடைய மகனை அஸ்வத்தாமனை பின்தொடர்ந்து சென்றார். ஆக்சுவலி 18வது ஸ்லோகம் லலிதா கண்ணன் மாதாஜி. தம் ஆபந்ததம் ஷா வில்கஷ்ய தூராத் குமார ஹோத் விக்ன மனாரதேனஹ பராத்ரவத் பிராண பரிபீஷுர் ஊர்வ்யயாம் யாவத் கமம் ருத்ரபயாத் யதாகஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தமாபதந்தம் ச விலக்ஷ்ய தூராத் குமாரஹோத்விக்னமனாரதேன பராத்ரவத் பிராண பரிசுரிப்யாம் யாவத் கமம் ருத்ரபயாத்யதாகஹ. தம் அவரை, ஆபதந்தம் கோபாவேசத்துடன், வரும் ச அவன், விலக்ஷ்ய கண்டதும், தூரத்திலிருந்தே, குமாரஹா இளவரசர்களை கொன்றவனான, உத்விக்னமனா மனக்குழப்பமடைந்து, ரதேன இரதத்தின் மீது, பராத்ரவத் தப்பி ஓடினான், பிராண உயிரை, பரீப்சு காப்பாற்றிக் கொள்ள, உர்வ்யாம் மிகவும் வேகமாக, யாவத் கமம் அவர் தப்பி ஓடியதை போல், ருத்ரபயாத் சிவனிடம் கொண்ட பயத்தினால், யதா அவ்வாறு, கஹ பிரம்மா அல்லது அர்க்க சூரியன். மொழிபெயர்ப்பு: இளவரசர்களை கொன்றவனான அஸ்வத்தாமன் வெகு தூரத்தில் தன்னை நோக்கி வெகு வேகமாக அர்ஜுனன் வருவதை கண்டதும், சிவனுக்கஞ்சி ஓட்டம் பிடித்த பிரம்மாவை போன்று பீதி அடைந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ரதத்தில் ஏறி ஓட்டம் பிடித்தான். பொருளுரை: க அல்லது அர்க்க என்னும் சொற்களை பொறுத்தவரை புராணங்களில் இரு குறிப்புகள் உள்ளன. கஹ என்பது பிரம்மாவை குறிக்கிறது. அவர் ஒருமுறை தன் மகளால் கவரப்பட்டு அவளை பின்தொடர ஆரம்பித்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் தமது சூலத்தினால் பிரம்மாவை தாக்கினார். பிரம்மா தமது உயிரை காப்பாற்றிக் கொள்ள
அஞ்சி ஓடினார். அர்க்க என்னும் சொல்லை பொறுத்தவரையில் இதற்கு வாமன புராணத்தில் ஒரு குறிப்பு உள்ளது. வித்யுனமாலி எனப்படும் ஓர் அரசன் இருந்தான். அவன் பிரகாசிக்கும் தங்க விமானம் ஒன்றை பரிசாக பெற்றிருந்தான். சூரியனுக்கு பின்னால் பறந்து சென்ற இவ்விமானத்தின் பிரகாசத்தினால் இரவு மறைந்து, இதனால் கோபமடைந்த சூரிய தேவன் தனது கடுமையான கதிர்களினால் அந்த விமானத்தையே உருக்கிவிட்டார். இதனால் கடும் கோபமடைந்த சிவபெருமான் சூரிய தேவனை தாக்கினார். சூரிய தேவனும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்து இறுதியாக காசியில், வாரணாசியில் விழுந்தார். அந்த இடம் லோலார்க என புகழ் பெற்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தம் ஆபத்தந்தம் ஷா விலக்ஷ்ய தூராத் குமார ஹோத் விக்னஹ மனாரதேனஹ பராக்ரத் பிராண பரிபீஷுர் உரவ்யாம் யாவத் கமம் ருத்ர பயாத் யதா கஹ. இங்க கஹ ஒண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு சொல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்க. சோ இந்த அர்க என்பது ஊர்வயம். அர்க எந்த இடத்துல வருது? பராத்வத் பிரயாண பரிபீஷுர் துராதா விலக்ஷ்ய யாவத் ருத்ர பயாத் யதா கஹ. இந்த கஹ சொல்லியிருக்காங்க. ஊர்வகம், ஊர்வாயம் எந்த இடத்துல வருது? இந்த அர்க்க ஓகே. பிரம்மா கா அல்லது அர்க்க இரண்டும் ஒன்னே. கா என்றாலும் அர்க்க என்றாலும் ஒன்றே. அதாவது ரெண்டு தடவை வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு பிரம்மர் ஓடியது, இன்னொன்னு வந்து சூரிய தேவன் ஓடியது சிவபெருமானுக்கு கஞ்சி. இந்த ரெண்டு கதைகளை பற்றி இந்த ஸ்லோகத்துல விளக்குகிறார். இளவரசர்களை கொன்றவனான அஸ்வத்தாமன் வெகு தூரத்தில் தன்னை நோக்கி வெகு வேகமாக அர்ஜுனன் வருவதை கண்டதுமே அவன் எப்படி என்ற ஓட்டம் பிடிக்கின்றான். சிவனுக்கு அஞ்சி ஓட்டம் பிடித்த பிரம்மாவை போன்றும் பீதி அடைந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள ரதத்தில் ஏறி ஓட்டம் பிடித்தான். இங்க லாஸ்ட் சொல் இருக்கு இல்லைங்களா, கா என்னும் சொல்லு வந்து கஹ. அது வந்து இன்னொரு மீனிங் அல்லது அர்க்க அப்படின்றது வந்து இங்க சூரியன் சொல்லியிருக்காங்க. அதாவது இது ஒரே வார்த்தை தான். இதற்கு ரெண்டு கதைகள் இருக்கு. ஸோ இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி எனக்கு கூட ஃபுல்லா தெரியாது. இங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அது மட்டும் தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அவர் ஒருமுறை தன் மகளால் கவரப்பட்டு அவளை பின்தொடர ஆரம்பித்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் தமது சூலத்தினால் பிரம்மாவை தாக்கினார். பிரம்மா தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள அஞ்சி ஓடினார். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த ஸ்டோரி இன்சிடென்ட். அதே மாதிரி வந்து அர்க்க என்னும் சொல்லை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னாக்கா இதற்கு வாமன புராணத்துல ஒரு குறிப்பு இருக்கு. அதாவது வித்யுன மாலி எனப்படும் ஒரு அசுரன் இருந்தான். அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பிரகாசமாக இருக்கக்கூடிய பறந்து செல்லக்கூடிய ஒரு விமானம் இருந்தது. சோ அந்த விமானத்தை அவன் என்ன செய்தார் என்றால், சூரியனுக்கு பின்னால வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா விமானத்தை இரவு மறைத்தது. சோ இதனால் கோபம் அடைந்த சூரிய தேவன் தனது கடுமையான கதிர்களால் அந்த கோல்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தங்கத்தினாலான அந்த விமானத்தையே வந்து கரைத்து விடுகின்றார், உருக்கி விடுகின்றார். இதனால் கடும் கோபமடைந்த சிவபெருமான் சூரிய தேவனை தாக்கினார். சூரிய தேவனும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்து இறுதியில் காசியில், வாரணாசியில் வந்து விழுந்தார். அந்த இடம்தான் லோலார்க என என்னும் புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு ஸ்டோரி ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியல, பட் சம் ரெஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த கா என்னும் எழுத்துக்கு இங்க வந்து விளக்கத்தை வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம படிக்கிறோம். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிக்கலாம். யதா சரணம் ஆத்மானம் ஐஷத சாந்திர வாஜினம் அஸ்திரம் பிரம்ம சிரோமேன ஆத்மத்ராணம் துவஜாம் மஜஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா சரணம் ஆத்மானம் ஐஷக் ஸ்ராந்த வாஜினம் அஸ்திரம் பிரம்ம சிரோமேனே ஆத்மத்ராணம் த்விஜாத்மஜஹ. யதா அப்பொழுது, அசரணம் பாதுகாப்புக்கு வேறு வழி இல்லாததை, ஆத்மானம் தனது ஜஷத கண்டான், ஸ்ரந்த வாஜினம் குதிரைகள் களைப்படைந்ததால், அஸ்திரம் அஸ்திரத்தை, பிரம்ம சிரக மிக சிறந்த அல்லது முடிவான அணு ஆயுதம் மேலே
பிரயோகித்தான். ஆத்ம திராணம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே. த்விஜ ஆத்ம ஜஹ பிராமணரின் மகன். மொழிபெயர்ப்பு: தன் குதிரைகள் கலைந்து விட்டதை கண்ட பிராமணரின் மகன் அஸ்வத்தாமன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள பிரம்மாஸ்திரத்தை, அணு ஆயுதத்தை பிரயோகிப்பதை தவிர வேறு வழியில்லை என்று கருதினான். வேறு பொருளுரை: வேறு வழியில்லாத முடிவான நிலையில் மட்டுமே பிரம்மாஸ்திரம் என்று அழைக்கப்படும் அணு ஆயுதம் பிரயோகிக்கப்படுகிறது. பிஜாமஜக எனும் சொல் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். ஏனெனில் அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியாரின் மகனாக இருந்த போதிலும் உண்மையாகவே அவன் ஒரு தகுதியுள்ள பிராமணராக இருக்கவில்லை. மிகவும் புத்திசாலியாக இருப்பவர் மட்டுமே பிராமணர் என்று அழைக்கப்படுகிறார். இது பரம்பரையாக வருவதல்ல. அஸ்வத்தாமன் ஏற்கனவே பிரம்ம பந்து அல்லது ஒரு பிராமணரின் நண்பன் என்றும் அழைக்கப்பட்டிருந்தான். இது தகுதியில் ஒருவன் ஒரு பிராமணர் என்று குறிப்பாகாது. ஒரு பிராமணரின் நண்பன் அல்லது மகன் முழு தகுதியை பெறும் பொழுது அவனை பிராமணர் என்று அழைக்கலாம், இல்லையெனில் கூடாது. அஸ்வத்தாமனின் முடிவு பக்குவமற்றதாக இருந்ததால் வேண்டுமென்றே அவன் இங்கு ஒரு பிராமணரின் மகன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இந்த குவாலிட்டி நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிராமணனுடைய, அதாவது உண்மையிலே பிராமண குலத்துல பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு இரு பிறவி உண்டு இல்லையா? ஒன்று பிறக்கும் பொழுது, இன்னொன்று பாத்தீங்கன்னாக்கா பூநூல் அடியும் பொழுது. இந்த சடங்கை நம்ம ஆல்ரெடி கேட்டிருக்கோம் இல்லையா? சோ அந்த த்விஜபந்து அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஆங்கிள் தான் இங்க வந்து த்விஜா என்றாலே 2. சோ பந்து அந்த இரு பிறவி எடுத்த பிராமணனுடைய நண்பன் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னா உண்மையிலே பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் இல்லைன்னாக்கா அவர்களை வந்து த்விஜபந்து அப்படின்னு தான் அழைப்பாங்க. சோ தன் குதிரைகளை கலைந்து விட்ட அந்த குதிரை வந்து ஓட முடியல. பிராமணனின் மகன் என்ன பண்றான்? தன்னை காப்பாற்றிக் கொள்ளணும் இல்லையா? பிரம்மாஸ்திரத்தை வந்து பிரயோகித்தார், வேறு வழி இல்லை என்பதை கூறுகின்றான். அவன் நினைக்கிறான், சோ வேறு வழியில்லாத முடிவான நிலையில் மட்டுமே பிரம்மாஸ்திரம் என்று அழைக்கப்படும் அணு ஆயுதம் பிரயோகிக்கப்படுகின்றது. த்விஜபந்து த்விஜாத்மஜக அப்படின்ற அந்த சொல்லு லாஸ்ட் வேர்டு இந்த இதுல பாத்தீங்கன்னா அது வந்து முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியின் மகனாக இருந்த போதிலும் உண்மையிலே அவன் ஒரு தகுதியுள்ள பிராமணனாக வந்து இங்கே இருக்கவில்லை. மிகவும் புத்திசாலியாக இருப்பவர் மட்டுமே பிராமணர் ஏனென்றால் அவர்கள் வேத கல்வியில் விற்பனர்களாக இருந்து அவர்களுடைய செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் கண்டிப்பா தெரியும். ஆனா அவன் அப்படி இல்லை, எல்லாமே இன்ஸ்டன்டேனியஸ் தான் இல்லையா? சோ அவன் இது பரம்பரையாக வருவது கிடையாது. அஸ்வத்தாமன் ஏற்கனவே பிரம்மபந்து அல்லது த்விஜபந்து அப்படிங்கிறது அல்லது ஒரு பிராமணன் நண்பன் என்றும் அழைக்கப்பட்டிருந்தான். முதலிருந்தே அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறு வயது முதலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய தார்மீகமான குவாலிட்டிஸ் எல்லாம் அவன்கிட்ட கிடையாது. ஏன்னா அவன் துரியோதனுடைய நண்பன் ஆகினதால். சோ இது தகுதியில் ஒருவன் ஒரு பிராமணன் என்று குறிப்பாகாது. ஒரு பிராமணனின் நண்பன் அல்லது மகன் ஒரு முழு தகுதியை பெறும் பொழுது அவன் பிராமணர் என்று அழைக்கலாம், இல்லை என்றால் கூடாது. அஸ்வத்தாமனின் முடிவு பக்குவமற்றதாக இருந்ததால் வேண்டுமென்றே அவன் இங்கு ஒரு பிராமணரின் மகன் என்று அழைக்கப்படுகின்றான். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் டி.வி. சுந்தரராஜன் பிரபு வாசிங்க நீங்க. ஹலோ வாசிங்க பிரபு. அதோ பஸ்புஷ்ய சலிலம் லந்தே சந்ததே தத் சமாஹிதஹ அஜானன் அபிசம்ஹாரம் பிராணே கிருஷ்ஷர உபஸ்திதே. எஸ் வாசிங்க பிரபு. அதோ பஸ்புஷ்ய சலிலம் சந்ததே தத் சமாஹிதஹ அஜானன் அபிசம்ஹாரம் பிராண கிருஷ்ர உபஸ்திதே. அத இவ்வாறு உபஸ்ருஷ்ய தொட்டு தூய்மை அடைந்த சலீலம் நீரை சந்ததே மந்திரங்களை உச்சரித்தான். தத் அந்தக சமாஹிதக மனதை ஒருமுகப்படுத்த அஜானனன் அறிந்திருக்கவில்லை. அபி என்ற போதிலும் சம்ஹாரம் திரும்ப பெறுவதை
பிராணகிருத்ரே உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் உபஸ்திதே இத்தகைய ஒரு நிலையில் வைக்கப்பட்டு. மொழிபெயர்ப்பு: அவனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதால் நீரை தொட்டு புனிதமடைந்த அவன் அணு ஆயுதங்களை திரும்ப பெறும் கலையை அறிந்திராத போதிலும் அவற்றை பிரயோகிப்பதற்கான மந்திரங்களை உச்சரிப்பதில் மனதை ஒருமுகப்படுத்தினான். பொருளுரை: பௌதிக விஷயங்களை ஸ்தூலமான முறைகளில் திறமையாக கையாள்வதை விட அச்செயல்களை சூட்சுமமான முறைகளில் இன்னும் சிறந்ததாகும். இத்தகைய சூட்சுமமான பௌதீக செயல்கள் ஓசையை தூய்மைப்படுத்துவதன் வாயிலாக செயற்படுத்தப்படுகின்றன. அணு ஆயுதங்களாக இயங்க செய்வதற்கு மந்திரங்களை உச்சரிக்கும் அதே முறை இங்கும் கையாளப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை எய்வதற்கான முறை மட்டும்தான் தெரியும். அதை திரும்ப பெறுவதற்கான முறை தெரியாது அவனுக்கு. ஆனா அவன் அர்ஜென்ட்டா பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உயிரை ரட்சிப்பதற்காக அந்த பிரம்மாஸ்திரத்தை எய்யறதுக்கு முன்னாடி அந்த எப்பவுமே நாம கூட பூஜை பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா கையை அலம்பிட்டு தான் நம்ம பூஜை புனஸ்காரங்கள்ல செய்வோம் இல்லையா? சோ அந்த சுத்திகரிப்பு என்பது செய்துட்டு அவன் மந்திரத்தை மனசை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தை உச்சரிக்க தொடங்குகின்றான். அவன் அதோ பஸ்ப்ரஷ்ய சலீலம் சந்ததே தத் சமாஹிதஹ அஜானனன் அபிசம்ஹாரம் பிராணகிருஷ்யர உபஸ்திதே. அதாவது அவனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதால், ஏன்னா அர்ஜுனனால் வதைக்கப்படுவது கண்டிப்பாக நடக்கும் என்பது அவனுக்கு புரிந்து விட்டது. நீரை தொட்டு புனிதமடைந்த அவன் அணு ஆயுதங்களை திரும்ப பெறும் கலையை அறிந்திருந்தாத போதிலும் அந்த பிரம்மாஸ்திரத்தை திருப்பி பெறக்கூடிய அந்த மந்திரத்தை அவனுக்கு தெரியாது. அவனுக்கு அவற்றை பிரயோகிப்பதற்கான மந்திரங்களை உச்சரிப்பதில் மனதை ஒருமுகப்படுத்தினான். சோ அதாவது இந்த அஸ்திரமே எப்படி என்றால் பிரம்மாஸ்திரத்தை எய்வதற்கு மந்திரங்கள் உண்டு, அதை திரும்ப பெறுவதற்கும் மந்திரங்கள் உண்டு. ஆனா அதை பாத்தீங்கன்னாக்கா அறிந்திருக்கவில்லை அவன். ஆனா தன்னை ரட்சித்துக் கொள்வதற்காக பாத்தீங்கன்னாக்கா அவன் அந்த பிரம்மாஸ்திரத்தை எய்யணுன்ற அந்த மந்திர ஜபங்களை அவன் செய்ய தொடங்குகிறான். இத்தகைய சூட்சமமான பௌதிக செயல்கள் ஓசையை தூய்மைப்படுத்துவதன் வாயிலாக செய்யப்படுகின்றன. அணு ஆயுதங்களை இயங்க செய்வதற்கு மந்திரங்களை உச்சரிக்கும் அதே முறை இங்கு கையாளப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு விளக்குறையில. சோ இப்ப ரேகா மாதாஜி நீங்க வாசிங்க. ததா பிரா துஷ்ருதம் தேஜ பிரசண்டம் சர்வதோ திசம் பிராணாபதம் அபிப்ரேக்ஷய விஷ்ணும் ஜிஷ்ணுர் உவாச்சஹ. ரேகா மாதாஜி இருக்கீங்களா? ஜெயந்தி மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி. ஓகே. பிரேமா மாதாஜி நீங்களே வாசிங்க. இல்லையா? ஆமா மாதாஜி. தத பிராதுஷ்கிருதம் தேஜ பிரச்சண்டம் சர்வதோ திசம் பிராணாபதம் அபிப்ரேக்ஷ்ய விஷ்ணும் ஜிஷ்ணுருவாச்சஹ. அதன் பிறகு இப்ப சரியா ததஹ அதன் பிறகு பிராதுஷ்கிருதம் பரவியது, தேஜக மிக பிரகாசமான ஒளி, பிரச்சண்டம் கொடூரமான, சர்வதக எல்லா பக்கங்களிலும், திசம் தசைகளும், பிராண ஆபதம் உயிரை பாதிக்கும், அபிப்ரேக்ஷ்ய அதை கண்டு, விஷ்ணு பகவானிடம், ஜிஷ்ணு அர்ஜுனன், உவாச்ச கூறினார், ஹ கடந்த காலத்தில். மொழிபெயர்ப்பு: அதன் பிறகு எல்லா திசைகளிலும் மிக பிரகாசமான ஒளி பரவியது. அது மிக கொடூரமானதாக இருந்ததால் தனது சொந்த உயிருக்கே ஆபத்து வந்து விட்டது என்று எண்ணிய அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்ய துவங்கினார். இப்ப இவன் பிரம்மாஸ்திரத்தை எய்யறதுக்கு மந்திர உச்சாடனம் செய்துட்டான். யாரு? நம்ம அஸ்வத்தாமன். சோ அதனுடைய இலக்கு, பிரம்மாஸ்திரனுடைய இது என்னன்னாக்கா அதனுடைய இலக்கு ஏதோ அந்த இலக்கை கண்டிப்பாக சென்று அதை முடித்துட்டு தான் வரும். சோ அதனால அந்த இலக்கு யாருன்றது இவருக்கு தெரியாது. ஆனா அர்ஜுனன் நினைக்கிறாரு தனக்கு தான் அவன் இந்த பிரம்மாஸ்திரத்தை எய்து கொண்டிருக்கின்றான் என்று அவர் நினைக்கிறார். தத்த பிரா துஷ்ருதம் தேஜ பிரசண்டம் சர்வதோ திசம் பிராணாபதம்
அபிப்ரேக்ஷய விஷ்ணும் ஜிஷ்ணுர் உவாச்சஹ. அதன் பிறகு எல்லா திசைகளிலும் மிக பிரகாசமான ஒளி பரவியது. அவன் பிரம்மாஸ்திரத்தை எய்து விட்டான். அது மிக கொடூரமானதாக இருந்ததால் தனது சொந்த உயிருக்கே ஆபத்து வந்துவிட்டது என்று எண்ணிய அர்ஜுனன், ஏன்னா அதனுடைய இலக்கு எதுன்னு தெரியாது, பட் அந்த பிரம்மாஸ்திரம் ஒரு இலக்கு நோக்கிதான் எய்யப்படுகின்றது என்பது அவனுக்கு தெரியும். ஏனென்றால் பிரம்மாஸ்திரத்தை எய்வதற்கும் அவனுக்கு தெரியும், அதை திரும்ப பெறுவதற்கான மந்திர உச்சாடனமும் அர்ஜுனனுக்கு தெரியும். அதை தெரிஞ்சிருந்ததுனாலதான் அதனுடைய விளைவு என்ன என்பது அவனுக்கு. சோ இப்ப அஸ்வத்தாமன் பாத்தீங்கன்னாக்கா தன்னை நோக்கிதான் இவன் விடுகின்றான் என்று நினைச்சு கொண்ட அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா பகவான் நினைத்து தியானத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்ய துவங்குகின்றான். அதுதான் அவன் செய்யக்கூடிய இது. ஆக்சுவலி சுகன்யா மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? பாருங்க ஒரு ஸ்லோகத்தை. சுகன்யா மாதாஜி, பிரேமா மாதாஜி நீங்களே வாசிங்க, அவங்க அன்மியூட் பண்ணல. அர்ஜுன உவாச்ச கிருஷ்ண கிருஷ்ண மகாபாஹோ பக்தானாம் அபயங்கரஹ த்வம் ஏகோதஹ மானனாம் அபவோர்கோசி சம்ஸ்ருதேஹே ஸ்ருதேதே. அர்ஜுன உவாச்ச கிருஷ்ண கிருஷ்ண மகாபாஹோ பக்தானாம் அபயங்கர த்வமேகோ தஹ்யமானானாம் அபவர்கோசி சம்ஸ்ருதேஹே. அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணா, ஓ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே, மகாபாகோ எல்லாம் வல்லவரான அவர், பக்தானாம் பக்தர்களின், அபயங்கர பயத்தை அழிப்பவரமான, துவம் தாங்கள், ஏக மட்டுமே, தஹ்யமானானாம் துன்பத்திற்கு ஆளாகி இருப்பவர்கள், அபவர்க முக்திக்கான வழி, அசி உள்ளனர், சம்ஸ்ருதே பௌத்திக துன்பங்களுக்கு இடையில். பொருளுரை. உங்களுடைய அர்ஜுனன் கூறினார், எம்பெருமானே ஸ்ரீ கிருஷ்ணா, தாங்கள் சர்வ வல்லமையோட பரம புருஷ பகவான் ஆவீர். தங்களுடைய பல்வேறு சக்திகளுக்கு எல்லையே இல்லை. ஆகவே தாங்கள் ஒருவர்தான் உங்களுடைய பக்தர்களின் இதயங்களுக்கு அபயமளிக்கும் திறமை பெற்றவராவீர். பௌதிக துன்பம் எனும் தீயில் கருகி கொண்டிருக்கும் அனைவரும் உங்களிடம் மட்டுமே முக்திக்கான வழியை காண முடியும். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக குணங்களை அர்ஜுனன் அறிந்திருந்தார். குருட்சேத்திர யுத்தத்தில் அவர்கள் இருவரும் இணைந்திருந்த பொழுது இதை அவர் ஏற்கனவே அனுபவித்திருந்தார். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய அர்ஜுனனின் கருத்து அதிகாரபூர்வமானதாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ வல்லமை உடையவரும் முக்கியமாக பக்தர்களின் பயத்தை அழிப்பவருமாவர். பக்தருக்கு பகவான் பாதுகாப்பு அளிக்கிறார் என்பதால் அவன் எப்பொழுதும் பயமற்றவனாகவே இருக்கிறான். பௌதிக வாழ்வானது ஒரு காட்டுத்தீயை போன்றதாகும். இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அணைக்கப்படக்கூடியதாகும். ஆன்மீக குரு பகவானின் கருணையே உருவானவராவர். ஆகவே பௌதிக வாழ்வெனும் தீயில் கருகி கொண்டு இருக்கும் ஒருவரால் தன் உணர்வு பெற்ற ஆன்மீக குருவின் வாயிலாக பகவானின் கருணை மழையை பெறவியலும். ஆன்மீக குரு அவரது வார்த்தைகளால் துன்பத்தில் ஆழ்ந்து உள்ளவரின் இதயத்திற்குள் ஊடுருவி சென்று ஆன்மீக அறிவை புகுத்துகின்றார். இது மட்டுமே பௌதிக வாழ்வெனும் தீயை அணைக்கக்கூடியதாகும். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நான் இந்த ஸ்லோகத்தோட முடிக்கிறேன். கிருஷ்ண கிருஷ்ண மகாபாஹோ பக்தானாம் அபயங்கரஹ த்வம் ஏகோ தயாமானனாம் அபவர்கோஷி சம்சருதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் கை கூப்பிய வண்ணம் பகவானை தொழ ஆரம்பிக்கின்றான் இல்லையா? சோ எல்லாரும் ஆபத்தாண்டவனே அவர்தான் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே. சோ தாங்கள் சர்வ வல்லமை உடைய பரமபுருஷ பகவான் ஆவீர். தங்களுடைய பல்வேறு சக்திகள் எல்லையே இல்லை. ஆகவே தாங்கள் ஒருவர்தான் உங்களுடைய பக்தர்களின் இதயங்களுக்குள் அபயமளிக்கும் திறமை பெற்றவராவீர். பௌதிக துன்பம் என்னும் தீயில் கருகி கொண்டிருக்கும் அனைவரும் உங்களிடம் மட்டுமே முக்திக்கான வழியை காண முடியும். அதாவது பகவானிடத்தில் மட்டும்தான் நம் முக்திக்கான வழியை காண முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா அர்ஜுனன் நீங்க விளக்குகின்றார். சோ அவரும் இப்ப கை கூப்பிய வண்ணம் பகவானை தொட ஆரம்பிக்கின்றார். ஏன்னா பிரம்மாஸ்திரம் எய்தாச்சு, இவன் யாரை நோக்கி எய்திருக்கான் என்பது தெரியாது. ஆனா அதாவது அவருடைய யூகம் பாத்தீங்கன்னாக்கா
தன்னை நோக்கிதான் அவன் எழுதியிருக்கின்றான் என்று நினைக்கின்றான். ஏன்னா இவன் தான் வந்து பின்தொடர்ந்து சென்றிருப்பதால் சோ நம்மள பார்த்துதான் அவன் வந்து இந்த ஆயுதத்தை வந்து பிரயோகித்திருக்கின்றான் என்று அவர் நினைக்கிறார். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக குணங்களை அர்ஜுனன் அறிந்திருந்தார். பகவத்கீதை முழுவதுமே அவர் உபதேசங்களை கேட்டார். அவருடைய வைபவங்கள் எல்லாமே எல்லையற்றவை எல்லாமே தெரிந்துண்டு ஃபுல்லா சரணாகதி அடைந்திருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுதுல அவரை தவிர அவனை காப்பாற்றக்கூடியவர்கள் வேறு யாருமே கிடையாது என்பதை அவன் திண்ணமாக அறிந்திருந்தான். இது நமக்கும் வந்து இது அப்ளிகபிள். பகவானை தவிர நமக்கு வேறு யாருமே நம்மளை ரட்சிக்கவே முடியாது இந்த லோகத்துல அப்படிங்கறது வந்து நம்ம வந்து உறுதியாக நினைத்து அவர் மீது நாம வந்து பக்தியை செலுத்த வேண்டும். சோ குருஷேத்திர யுத்தத்தில் அவர்கள் இருவருமே இணைந்திருந்த பொழுது இதை அவர் ஏற்கனவே அனுபவித்திருந்தார். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய அர்ஜுனனின் கருத்து அதிகாரபூர்வமானதாகும். ஆத்தென்டிக் இன்ஃபர்மேஷன், அதாவது இது அதிகாரபூர்வமாக நாம தெரிந்து கொள்கின்றோம். ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ வல்லமை உடையவரும் முக்கியமாக பக்தர்களின் பயத்தை அழிப்பவரும் ஆவார். நம்ம ஹிருதயத்துல கூட எப்பயாவது பயம் வரும் என்றால் அந்த பயத்தை நாம பகவானிடத்திலே சமர்ப்பிக்கலாம். அவர் என்ன மார்க்கத்தை வந்து நமக்கு வழங்குகிறாரோ அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நமக்கு அளிக்குமாறு அவர்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதுவே நமக்கு வந்து இக்கட்டான தர்மத்திற்கே தர்ம சங்கடம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம இல்லையா, தர்மத்திற்கே சங்கடம் விளைவிக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் எல்லாம் நாம எதிர்கொள்வோம் வாழ்க்கையில. அந்த சுச்சுவேஷன்ல வந்து நாம டிசிஷன் எடுக்கிறதுக்கான கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு போகும்பொழுது அந்த டிசிஷனை பகவான் கையில நம்ம விட்டுறலாம். அப்ப அவரே உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு மார்க்கத்தை வந்து வழங்குவார். இந்த சூழ்நிலையை வந்து நம்ம இவ்வாறு தான் கையாளவே முடியும். சோ தட் இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி பக்தர் பகவானுக்கு பாதுகாப்பு அளிக்கிறார் என்பதால் அவர் எப்பொழுதுமே பயமற்றவனாக இருக்கின்றான். பௌதிக வாழ்வானது ஒரு காட்டுத்தீயை போன்றதாகும். சோ அதாவது நம்மளுடைய பௌதிக ஆசைகளும் சரி பௌதிக செயல்களும் சரி எப்படி என்றால் காடு வந்து தீ பற்றிச்சுன்னா முழுமையாக வந்து பசமாற வரைக்கும் அது அணையவே அணையாது. அது போலதான் இங்க இருக்கக்கூடிய ஆசைகளும் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படிதான். அதை நாம தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொடுக்கணும். எந்த காட்டு தீயா இருந்தாலுமே பகவான் அணைச்சிடுவார். சோ ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அணைக்கப்படக்கூடியதாகும். அவருடைய கருணை இருந்தா மட்டுமே அந்த காட்டு தீ கூட அடங்கும், இல்லைன்னா முடியாது. ஆன்மீக குரு பகவானின் கருணையாக, அதாவது ரெப்ரசன்டேட்டிவ். நமக்கு ஒரு குரு இருந்தா he will be the representative of the God. சோ அவர் மூலியமாக பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஞானம் என்னும் விதையை நம்ம ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பதிய வைப்பவரே குரு தான். சோ பகவான் செய்கின்றார். நமக்கு குரு இல்லைன்னா டைரக்டா பகவான்கிட்ட நம்ம பெறுகின்றோம். குரு இருந்தா அவருடைய ரெப்ரசன்டேட்டிவான அவர் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நல் மார்க்கத்திற்கு அவர் தான் ரெஸ்பான்சிபிள். குரு என்பது ஈஸியான ஒரு பொசிஷனே கிடையாது. இட் இஸ் த ரிஸ்க் ஆஃப் த டிவோட்டீஸ். எல்லாருடைய ரிஸ்கையும் அவர் தான் தூக்கி வச்சுருப்பார். இப்ப நாம கூட பாத்தீங்கன்னா சங்கல்பங்கள் செய்கின்றோம். ஸோ தீட்சை பெறுகிறவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் செய்வோம்னு சொல்லிட்டு நம்ம தீட்சை வாங்கிடுவோம். ஆனா அந்த சொன்னதுக்கான அந்த இதெல்லாமே கரெக்டா நாம ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா அது எல்லா அக்கௌண்ட் பேலன்ஸும் யாருக்கு போய் சேரும்? குருவுக்கு தான் சேரும். ஸோ அதனால வந்து தீட்சை பெறுவதற்கும் நாம முன்னாடி யோசிச்சுட்டு செய்யணும். அடுத்தவர்களுக்கு நம்மளால வந்து எந்த ஒரு இஷ்யூ வரக்கூடாது என்ற அந்த நல்ல எண்ணம் நமக்கு இருக்கணும். எஸ், இதை நாம கண்டிப்பாக பரிபாலிப்போமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் நமக்கு வரணும். அவ்வாறு நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த தீட்சையை வாங்கி கொண்ட பிறகு அதை கடைசி வரைக்குமே நம்ம பரிபாலிக்கணும். அப்பொழுதுதான் நம்ம குரு கூட நம்ம எந்தமே பேர்டன் கொடுக்கலன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த பேர்டன் எல்லாம் நம்ம குருவுக்கு தான் போய் சேரும். நம்ம வந்து ஏன்னா நமக்கு ரெப்ரசன்டேட்டிவா இருந்து அவர் வந்து அதை வந்து செய்து வைக்கிறார் நம்ம. இதெல்லாமே நம்ம யோசிக்கணும். ஆகவே பௌதிக வாழ்வெனும் தீயில் கருகி கொண்டிருக்கும் ஒருவரால் தன்னுணர்வு பெற்ற ஆன்மீக குருவாயிலாக பகவானின் கருணையை மழையாக பெற இயலும். ஆன்மீக குரு அல்லது அவர் வார்த்தைகளால் துன்பம் ஆழ்ந்திருந்தவர்களின் இதயத்திற்குள் ஊடுருவி சென்று ஆன்மீக அறிவை புகுத்துகின்றனர். இது மட்டுமே பௌதிக வாழ்வெனும் தீயை அணைக்கக்கூடியதாகும். ஓகே, ஸோ இது ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். இது நமக்கு ரொம்ப அழகா விளக்கி இருக்கிறார் பிரபுபாதர். ஸோ குரு ரோல் இஸ் நாட் எ ஈஸி ரோல். ஸோ அவங்கள தன்னுடைய சிஷ்யர்களை ரட்சிப்பதற்கு அவங்க எவ்வளவு ரிஸ்க் எடுப்பாங்கன்றது வந்து நம்ம தெரிந்துக்கலாம். ஆனா அந்த ரிஸ்க் எல்லாம் நமக்கு சொல்லவே மாட்டார்கள். நாம தான் அதை வந்து நம்ம என்ன கமிட் பண்ணியிருக்கோமோ அதை கடைசி வரைக்கும் நம்ம செய்துட்டு போகணும். தட் இஸ் த ஒன்லி